அப்பா 10 மாசம் சுமக்கவில்லை, பசியறிந்து பால் கொடுத்ததில்லை, பாடசாலைக்கு உடன் வந்ததில்லை, பணிவிடைகள் செய்ததில்லை. ஆனாலும் அன்னையை விட உன்னைத்தான் உயர்வாய் நினைக்குது மனசு. நீ பட்ட பாடும் விட்ட கண்ணீரும் நான் அறியாமல் மறைத்து கொண்டாய். வீட்டின் வறுமை தெரியாமல் இளவரசியாய் என்னை பார்த்து கொண்டாய். மூத்த பிள்ளையும் இல்லை, நான் கடைக்குட்டி செல்லமும் இல்லை. ஆனாலும் சிறப்பு கவனிப்பு எனக்கு மட்டும் ஏனோ என்று இன்றும் கூட தெரியவில்லை. ஊர் முழுக்க அச்சம் கொள்ளும் கோபக்காரன் எனக்கு மட்டும் அடங்கி போகும் காரணம் என்னவோ? நான் கேட்டதெல்லாம் கிடைத்தது, நினைத்ததெல்லாம் நடந்தது, பார்த்ததெல்லாம் அடைந்தது என்று நான் அடைந்த ஆடம்பரத்தில் உன் அத்தியாவசியங்கள் அடங்கி போனது. இரவு பகல் பாராமல் உழைத்து தேய்ந்தாய். வயிறு நிறைய நான் சாப்பிட்டதை ரசித்த நீ உன் பசியை மறந்தது எப்படி? நான் சாப்பிட்ட பூரிக்கு உன் இட்டலியின் எண்ணிக்கைகள் குறைந்தது எப்படி? விதவிதமாய் உடுத்தி என்னை அழகு பார்த்தாய். உன்னை நான் பார்த்ததென்னவோ அந்த அழுக்கு காக்கியில்தான். நான் உறங்கும் அழகை பார்த்து ரசித்தாய். எத்தனையோ நாட்கள் உன் தூக்கம் தொலைத்தாய். அன்னை மடி சுகம் நீ கண்டதில்லை. தகப்பன் தோள் சாய்ந்து தூங்கவில்லை. உடன் பிறந்தாரோடு ஓடி விளையாடவில்லை. பள்ளி செல்லும் வயதினிலே செங்கல் கல்லை தூக்கி சென்றாய். அன்று முதல் இன்று வரை நீ பட்டது கஷ்டம் மட்டும்தான். அடுத்த ஜென்மம் எனக்கிருந்தால் தாயாக நான் பிறந்து சேயாக உன்னை தாங்க வேண்டும். கண்ணுக்குள் உன்னை வைத்து இமை போல காக்க வேண்டும். என்ன தவம் செய்தேனோ உன்மகளாய் பிறந்ததற்கு? பார்க்காத கடவுளை விட நான் பிறக்க இரக்கமும் துணிந்த என் அன்னையை விட மேலானவன் நீ என்றே தோன்றுகிறது. என்னை பெற்ற அன்னையோ நான் பெற்ற பிள்ளையோ உனக்கு அடுத்த படியில்தான். இப்படிக்கு உன் செல்ல மகள்.